குமரி தனியா போனாலும் கொட்டாவி தனியா போகாதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் கொட்டாவி விட்டதை பார்த்து எத்தனை பேர் கொட்டாவி விட்டுருக்கீங்க? இதுக்கு ஒரு அறிவியல் பூர்வமான பதில் இருக்கு. நம்ம மூளையில மிரர் நியூரான்ஸ் அப்படின்னு ஒரு சில நரம்பு அணுக்கள் இருக்கு. அது நம்ம வளர்றதுக்கு, நம்ம உலகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஒருத்தரோட இமோஷன்ஸை புரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணும். அதே விஷயம் தான் இந்த கொட்டாவியை பார்த்தாலும் நம்ம கொட்டாவி விடணும்னு தோன்றது. இது இன்னும் ஆச்சரியப்படக்கூடியமா, நம்ம ரொம்ப க்ளோஸா இருக்கவங்க கொட்டாவி விடுறத பார்த்தா நம்ம கொட்டாவி விடணும்னு இன்னும் தோணும். எம்பத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும் இதுவும் சம்பந்தப்பட்டது. இதை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். நான் கொட்டாய் விட்ட மாதிரி உங்களுக்கும் கொட்டாய் வந்ததா கமெண்ட்ல சொல்லுங்க. தேங்க்யூ.